அரிமா மாவட்டம் 324A1 மண்டலம் 11 தலைவர் அரிமா முனீர்கான் அவர்களது மண்டல மாநாடு கடந்த ஜனவரி மாதம் 5ஆம் தேதி வெகு சிறப்பாக நடைபெற்றது. மெட்ரோ கிங்டம், சன்ரைசர்ஸ், டி நகர், தாயகம், ஆயுஷ், ஃபோர்ட் செயின்ட் ஜார்ஜ், கோல்டன் ஸ்டார்ஸ், மெல்வின் ஜோன்ஸ், ஸ்கைலைன்ஸ் ஆகிய அரிமா சங்க உறுப்பினர்கள் மற்றும் இதர அரிமா சங்க நிர்வாகிகள் தங்களது குடும்பத்துடன் கலந்து கொண்டு அரிமா முனீர்கான் அவர்களை வாழ்த்தி விழாவை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக அரிமா சங்க ஆளுநர் அரிமா ஏ குலாம் ஹுசைன் அவர்களும், கௌரவ விருந்தினர்களாக பட்டிமன்ற பேச்சாளர் செல்வி ஜே சுல்தானா பர்வீன் மற்றும் டாக்டர் காசிம் சலீம் அலி ஐபிஎஸ் அவர்களும் கலந்து கொண்டனர். விழாநாயகன் மண்டல தலைவர் திரு முனீர்கான் மற்றும் அவரது குடும்பத்தினர்களுக்கு மாலை மற்றும் கிரீடம் அணிவித்து மலர் தூவி மேடைக்கு அழைத்து வரப்பட்டனர். அரிமா அனிதா யஷ்வந்தின் இறைவணக்க பாடலுடன் இவ்விழா இனிதே துவங்கியது. அரிமா என் நல்லமுத்து ராஜா கொடி வணக்கத்தை வாசித்தார். Its honor and its glory depend upon the zeal and assiduity with which each one of us will shoulder his responsibilities of a good citizen. வட்டார தலைவர் அரிமா எஸ் அரசு அனைவரையும் வரவேற்று பேசினார். ஹீரோ ஆஃப் டுடேஸ் ஃபங்க்ஷன் அண்ட் மை லவ்வபிள் ஆர்சி ரீஜன் சேர்பர்சன் எம்ஜேஎஃப் லைன் முனீர்கான். அரிமா முனீர்கானின் மகள் ருமானா கான் விழா நாயகனை அறிமுகம் செய்தார். Khan, your father, is a man who lives on the face, aspire beyond the horizon. A creative man is motivated by the desire to achieve, not by the desire to beat others. My father is a creative person, capable of approaching challenging situations using innovative initiatives. He is very humble, very gracious, very grateful for everything that happens to him and about him and around him. With a fire of vision to help the needy, my father was put foot into the earth on 5th January 1973. He pioneered his academic career with a degree of B.Sc. Chemistry in a new college. During his college days, he was a cricketer and snooker player and was well versed in all the indoor games. His journalistic career has started to create exemplary impressions in the club since the year 2010, when he joined the Lions Club of Chennai Skyline. He is a Melvin Jones Fellow. He has adorned the club with diverse responsibilities. His firmness of accepting responsibilities has titillated him with several awards as a secretary during 2011-2012. He received the top 12 secretary award as a president during 2015
2016. He received the Outstanding Club President Award and the International President's Certificate of Appreciation. He is a man of mission and will script the striking chapters of the district 2-4A1 history. Thank you. Mandala Thalaivar Arima Muneer Khan Thalamai Urayatrinar. Profusely, I look up to my role model, my senior mentor, the pride of our region, our Golden Pass District Governor, L.K. Sadhavan. With a great sense of pride and respect, saluting his inspirational leadership, unstinted cooperation and guidance, which kept our ship sailing not only steadily but smoothly. Arima Avai Chailalar, Arima Ramesh Raghavan, Tamadu Arikiyai Vasithar. Arima Avai Porulalar, Arima P.N. Gopinathan, தமது அறிக்கையை சமர்ப்பித்தார். சிறப்பு விருந்தினர் அரிமா சங்க ஆளுநர் அரிமா குலாம் ஹுசைன் அவர்களை அரிமா ராஜேஷ் எம் ஜோஷி அறிமுகம் செய்தார். சிறப்பு விருந்தினர் அரிமா ஏ குலாம் ஹுசைன் சிறப்புரையாற்றினார். All these clubs are doing wonderfully well. Just now you, heard from our cabinet secretary, 80 plus is the membership growth in this region. Please give a very big hand to the region chairman and the zone chairman and the PSCs of the all the clubs who are responsible for this. மேடையில் வீற்றிருந்த முக்கிய விருந்தினர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசும் வழங்கப்பட்டன. விருந்தினர் செல்வி ஜே சுல்தானா பர்வின் அவர்களை அரிமா யாஸ்மின் சுல்தானா அறிமுகம் செய்தார். இப்படிப்பட்ட ஒரு பெரும் அறிந்ததையை முதல் முதலாக அரிமா சங்கம் மேடைக்கு அறிமுகம் செய்வது இந்த மண்டல மகாநாடுதான். செல்வி சுல்தானா பர்வின் அவர்களின் பேச்சு திறமை மேலும் மேலும் எழுவதற்காக காலம் உதவட்டும் என்று வாழ்த்தி மற்றும் உங்களுடைய சொற்பொழிவுக்கு சிரம் தாழ்ந்து தங்களை இந்த சபையோருக்கு அறிமுகம் செய்கிறேன். இறைவன் கிருபை கொண்டு நீங்கள் மேலும் மேலும் வளர்ந்து பல சிறப்புகளையும் விருதுகளையும் பெறும்போது இந்த அரிமா சங்க மேடையை நீங்கள் கனிவு கொண்டு நினைவு கொள்ள வேண்டும். அந்த பெருமை இந்த மண்டல மகாநாட்டுக்கு கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு இந்த மகிழ்ச்சியான பணியை கொடுத்த நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம். கௌரவ விருந்தினரும் பட்டிமன்ற பேச்சாளருமாகிய செல்வி ஜே சுல்தானா பர்வின் தொடுவானம் தொடுவோம் எனும் தலைப்பில் கருத்துரை நிகழ்த்தினார். ஊர்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, கவனம் இல்லாத மனுஷன் காடு முழுக்க அலைஞ்சாலும் அவன் கண்ணுக்கு மரமே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. யார் தெரியுமா இந்த உலகத்துல சாதிக்கிறாங்க? யார் ஒருத்தர்னால தன்னுடைய உடலையும் உள்ளத்தையும் சிந்தனையையும் செயலையும் ஒரே நேரத்திலே இயக்க முடிகிறதோ அவங்களால இந்த உலகத்துல சாதிக்க முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது. என்னால எதுவுமே முடியாதுன்னு சொல்லாம எது நமக்கு வருகிறதோ அதில் அதிகப்படியான அறிவை வளர்த்தி கொண்டு மீண்டும் மீண்டும் நாம் முயற்சிக்கின்ற பொழுது தோற்று போனாலும் சரி அதில் தொடர்ந்து போராடுகின்ற பொழுது மிகப்பெரிய வெற்றியை பார்க்கலாம். வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற வருகை புரிந்த டாக்டர் காசிம் சலீம் அலி IPS அவர்களை அரிமா டார்வின் அறிமுகம் செய்தார். டாக்டர் காசிம் சலீம் அலி IPS அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டன. விருதை பெற்ற டாக்டர் காசிம் சலீம் அலி அவர்கள் ஏற்புரை வழங்கினார். Before I give my reply to the toast you have given to me, I would like to thank the introducer for having spoken so high of me. Perhaps I don't deserve that much. Yes, whatever I have done, I have done in the service of the nation. I thank each and every one of you from my core of my heart for having recognized me and have given me this lifetime achievement award. முன்னாள் ஆளுநர் அரிமா எல்கேஎஸ் சையத் அகமது வாழ்த்துரை வழங்கினார்.
இரண்டாம் துணை ஆளுநர் அரிமா பி வி பிரகாஷ்குமார் வாழ்த்துறை வழங்கினார். கேபினட் அட்வைசர் அரிமா எம் எஸ் வேலு வாழ்த்துறை வழங்கினார். கவர்னர்ஸ் மென்டார் அரிமா எஸ் எஸ் சம்பத் வாழ்த்துறை வழங்கினார். வட்டார தலைவர் அரிமா கே சண்முகம் அனைவருக்கும் நன்றி கூறினார். விழாவிற்கு வந்திருந்த அனைவரும் விழா நாயகன் அரிமா முனீர்கான் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் இம்மண்டல மாநாடு நிறைவுற்றது. கல்வி சேவை நாட்டிற்கே வெற்றி பாதை, புது பாதை போட்டு ஒளிர செய்யும் கல்வி சேவை. எதிர்காலம் என்பது வளமாயிருக்க, காணும் கனவெல்லாம் கண்கூடாய் நடக்க, கல்வி சேவை வாழ்க்கைக்கு தேவை. கல்வி சேவை நாட்டிற்கே வெற்றி பாதை, புது பாதை போட்டு